வேளாண் சட்டங்கள் தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளை தவறான பாதைக்கு திசை திருப்ப வேண்டாம் என பிரதமர் நரேந்திர மோடி எதிர்க்கட்சிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த சில நாட்களாக புதிய வேளாண் சட்டங்கள் குறித்து பல்வேறு விவாதங்கள் நடந்து வரும் நிலையில் இந்த சீர்திருத்த சட்டம் ஒரே இரவில் கொண்டுவரப்பட்டதல்ல என்றும் கடந்த 20 முதல் 22 ஆண்டுகளாக அனைத்து அரசுகளும் இதை பற்றி விவாதித்துள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதம மந்திரி கிசான் திட்டம் மூலம் விவசாயிகள் ஒவ்வொரு ஆண்டும் 75,000 ரூபாய் பெறுகின்றனர் என்றும் இந்த தொகை நேரடியாக அவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படுகிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். MSP बढ़ाने के साथ ही सरकार का जोर इस बात पर भी रहा है कि ज्यादा से ज्यादा अनाज की खरीदारी MSP पर की जाए। पिछली सरकार ने अपने 5 साल में किसानों से लगभग 1700 लाख मैट्रिक टन धान खरीदा था। क्या आंकड़े याद रखना, हमारी सरकार ने अपने 5 साल में 3000 लाख मैट्रिक टन धान किसानों से MSP में खरीदा, करीब करीब डबल। पिछली सरकार ने अपने 5 साल में करीब 4.25 लाख मैट्रिक टन तिलहन खरीदा था। हमारी सरकार ने अपने 5 साल में 56 लाख मैट्रिक टन से ज्यादा MSP पर खरीदा है। 2014 से पहले के 5 साल, उनके 5 साल, उन्होंने सिर्फ 1.5 लाख मैट्रिक टन दाल ही किसानों से खरीदी। हमारी सरकार ने किसानों से पहले की तुलना में 112 लाख मैट्रिक टन, मैं दोबारा बोलता हूं, 112 लाख मैट्रिक टन दाल MSP पर खरीदी। सोचिए, 1.5 लाख उनके जमाने में, वहां से हम सीधे ले गए 112 लाख मैट्रिक टन। उन लोगों ने अपने 5 सालों में दाल किसानों को, दाल पैदा करने वाले किसानों को कितना रुपया दिया? 650 करोड़ रुपये। हमारी सरकार ने क्या किया? हमने करीब करीब 50,000 करोड़ रुपये दाल पैदा करने वाले किसानों को दिया। நம் நாட்டின் விவசாயிகள், வேளாண் துறை சார்ந்த நிறுவனங்கள், வல்லுநர்கள், பொருளாதார நிபுணர்கள், விஞ்ஞானிகள் ஆகியோர் நமது விவசாயத் துறையை மேம்படுத்த வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுத்ததாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்ற இலக்கு அடிப்படையில் நமது அரசு 1000 கணக்கான கோடி ரூபாய் செலவிடுவதாகவும், ஒவ்வொரு விவசாய நிலத்திற்கும் தண்ணீர் வழங்க மத்திய அரசு பணியாற்றி வருவதாகவும் பிரதமர் கூறினார். மத்திய அரசு தேனி வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு மற்றும் மீன்வளம் ஆகியவற்றை தானிய உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு சமமாக ஊக்குவிப்பதாகவும் தெரிவித்தார். மீன்வளத்தை ஊக்குவிக்க நீலப்புரட்சி திட்டத்தை அரசு செயல்படுத்தியது என்றும், சில காலம் முன்பு பிரதமரின் மத்திய சமய சம்பத யோஜனா திட்டம் தொடங்கப்பட்டதாகவும் குறிப்பிட்ட பிரதமர், இதன் மூலம் மீன்வளத்துறையில் ஏற்கனவே செய்யப்பட்டிருந்த பல்வேறு சாதனைகள் முறியடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உரம் பற்றாக்குறை உள்ளதாக எந்த அறிக்கையும் வெளிவரவில்லை என்றும், விவசாயிகள் உரத்திற்காக போராட வேண்டியதில்லை என்றும் அவர் கூறினார். अगर हमें MSP हटानी होती तो स्वामीनाथन कमेटी की रिपोर्ट लागू ही क्यों करते भाई? ये हमारी सरकार MSP को लेकर इतनी गंभीर है कि हर बार बुवाई से पहले MSP की घोषणा करती है। अगर कानून लागू होने के बाद भी MSP की घोषणा हुई, MSP पर सरकारी खरीदी हुई, उन्हीं मंडियों में हुई, तो क्या कोई समझदार इस बात को स्वीकार करेगा कि MSP बंद हो जाएगी? और इसलिए मैं कहता हूं, इससे बड़ा कोई झूठ नहीं हो सकता, इससे बड़ा कोई षड्यंत्र नहीं हो सकता। और इसलिए मैं देश के प्रत्येक किसान को ये विश्वास दिलाता हूं कि पहले जैसे MSP दी जाती थी वैसे ही दी जाती रहेगी। MSP न बंद होगी न समाप्त होगी। पिछली सरकार के समय गेहूं पर
एमएसपी थी 1400 रुपये प्रति क्विंटल, हमारी सरकार प्रति क्विंटल गेहूं पर 1975 रुपये एमएसपी दे रही है। पिछली सरकार के समय धान पर एमएसपी थी 1310 रुपये प्रति क्विंटल, हमारी सरकार प्रति क्विंटल धान पर करीब 1870 रुपये एमएसपी दे रही है। पिछली सरकार में ज्वार पर एमएसपी थी 1520 रुपये प्रति क्विंटल, हमारी सरकार ज्वार पर प्रति क्विंटल 2640 रुपये एमएसपी दे रही है। पिछली सरकार के समय मसूर की दाल पर एमएसपी थी 1950 रुपये, हमारी सरकार प्रति क्विंटल मसूर दाल पर 5100 रुपये एमएसपी दे रही है। पिछली सरकार के समय चने पर एमएसपी थी 3100 रुपये, हमारी सरकार अब चने पर प्रति क्विंटल 5100 रुपये एमएसपी दे रही है। पिछली सरकार के समय तूर दाल पर एमएसपी थी 4343 रुपये प्रति क्विंटल, हमारी सरकार तूर दाल पर प्रति क्विंटल 6000 रुपये एमएसपी दे रही है। पिछली सरकार के समय मूंग दाल पर एमएसपी थी 4500 रुपये प्रति क्विंटल, हमारी सरकार मूंग दाल पर करीब 7200 रुपये 7200 रुपये एमएसपी दे रही है। साथियों, ये इस बात का सबूत है कि हमारी सरकार एमएसपी समय समय पर बढ़ाने को कितनी तवज्जो देती है। விவசாயிகளின் பிரச்சனையை போக்க மத்திய அரசு நேர்மையுடன் பணியாற்றி கள்ளச்சந்தையை ஒழிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக பிரதமர் கூறினார். இதுபோன்ற கடும் நடவடிக்கைகளால் ஊழல் தகர்க்கப்பட்டு உரங்கள் பணிக்கு செல்வது உறுதி செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துவதில் அரசு கொண்டுள்ள முக்கியத்துவத்தை இது காட்டுகிறது என்றும், இதனை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் இதன் அடிப்படையில் அதிகமான உணவு தானியங்களை வாங்க வேண்டும் என்பதை மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் பிரதமர் கூறினார். புதிய சட்டத்தில் விவசாயி சந்தையில் விற்கிறாரா அல்லது வெளியில் விற்கிறாரா என்பது அவருடைய விருப்பமாக இருக்கும் என்று மட்டுமே கூறியுள்ளதாகவும், தற்போது நல்ல பலன் கிடைக்கும் இடத்தில் ஒரு விவசாயி தனது விளைபொருட்களை விற்பனை செய்வார் என்றும் பிரதமர் தெரிவித்தார். ஹாலி மே ஏக் ஜகே பர் தான் பேதா கர்னே வாலே கிசானோ நே மில்கர் ஏக் சாவல் கம்பெனி கே சாத் சம்ஜோதா கியா ஹை, இஸ்ஸே உன்கி ஆமதனி 20% बढ़ी है। एक और जगह पर आलू के 1000 किसानों ने मिलकर एक कंपनी से समझौता किया है, इस कंपनी ने उन्हें लागत में 35% ज्यादा की गारंटी दी है। एक और जगह की खबर में पढ़ रहा था जहां एक किसान ने खेत में लगी मिर्च और केला सीधे बाजार में बेचा तो उसे पहले से दोगुनी कीमत मिली। आप मुझे बताइए, देश के प्रत्येक किसान को ये लाभ, ये हक मिलना चाहिए या नहीं मिलना चाहिए? किसानों को सिर्फ मंडियों से बांधकर बीते दशकों में जो पाप किया गया है, ये कृषि सुधार कानून उसका प्रायश्चित कर रहे हैं। कृषि सुधारों से जुड़ा एक और झूठ फैलाया जा रहा है, एपीएमसी यानी हमारी मंडियों को लेकर के। हमने कानून में क्या किया है? हमने कानून में किसानों को आजादी दी है, मंडी के अलावा किसान चाहकर भी अपनी फसल कहीं और नहीं बेच सकता था। नए कानून में हमने सिर्फ इतना कहा है कि किसान अगर उसको फायदा नजर आता है तो पहले की तरह जाके मंडी में बेचे, और बाहर उसको फायदा होता है तो मंडी के बाहर जाने का उसको हक मिलना चाहिए, उसकी मर्जी को। क्या लोकतंत्र में मेरे किसान भाई को इतना हक नहीं हो सकता है? अब जहां किसान को लाभ मिलेगा वहां वो अपनी उपज बेचेगा, मंडी भी चालू है, मंडी में भी आकर के बेच सकता है, जो पहले था वो भी कर सकता है, किसान की मर्जी पर करेगा। விவசாய சீர்திருத்தத்தில் வேளாண் சந்தை குழுக்களான
மண்டிகள் தொடர்பான போலியான தகவல்கள் பரப்பப்படுவதாக கூறிய பிரதமர், விவசாயிகளுக்கு முழுமையான சுதந்திரமும் புதிய வாய்ப்புகளும் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். புதிய தொழில்நுட்பம் வாயிலாக பல சவால்கள் வரும், பல்வேறு தீர்வுகளும் வரும் என்றும், புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் புதிய தொழில் முனைவில் இந்திய இளைஞர்கள் முத்திரை பதித்து வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். புதிய விவசாய சீர்திருத்தங்களை விவசாய ஒப்பந்தம் குறித்தும் மற்றொரு பெரிய பொய் கூறப்படுவதாக குறிப்பிட்ட பிரதமர், தற்போதுள்ள விவசாய ஒப்பந்தமே பல ஆண்டுகளாக நாட்டில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்றார். தனது பலம் மற்றும் வளங்களை சார்ந்துள்ள புதிய இந்தியா தற்சார்பை அடைவதற்காக முன்னேறிக் கொண்டிருக்கிறது என்றும், இந்த லட்சியத்தை எட்டுவதற்கு உற்பத்தி துறையில் தொடர்ந்து சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பிரதமர் கூறினார். அடுத்த 27 வருடங்கள் உலக அளவில் இந்தியாவின் பங்களிப்பை நிர்ணயிப்பதோடு அல்லாமல் இந்தியர்களின் கனவையும் அர்ப்பணிப்பையும் சோதிக்கும் வகையில் அமையும் என்றும் அவர் தெரிவித்தார். நமது திறமை, உறுதித்தன்மை, தைரியத்தை உலகத்திற்கு எடுத்துக்காட்ட இதுதான் சரியான தருணம் என்றும் பிரதமர் கூறினார்.